ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உழவன் மகள் சேனலில் நான் ஏற்கனவே போட்டிருந்த சிகப்பரிசி நெல் அறுவடை பண்ணுறதுக்கு நம்ம வயலில் சைடு அரைப்பு அறுத்துட்டு பக்கத்து வயலுக்கு மிஷின் வந்துச்சு. அப்படியே வந்துட்டு நம்ம நெல்லையும் கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வயலில் மிஷினை இறக்கிட்டோம். அழகாக அறுத்துட்டு இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு இது வந்து நான் சிகப்பரிசி நெல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இது பேர் வந்து உமாநாத்துன்னு அப்பா சொன்னாங்க. இதோட பேர் வந்து நெல்லோட பேர் வந்து உமாவாம். இப்போ வந்து நம்ம இந்த நெல்லை மட்டும்தான் இப்போது ஃபஸ்ட்டு அறுக்குறோம். அது வந்து இன்னும் மகசூலுக்கு ரெடி ஆகலை. அதனால் வந்து ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்துட்டு மிஷின் வச்சு சீக்கிரமாக கட் பண்ணியாச்சு. மழையில் வந்துட்டு நிறையா படுத்து இருந்துச்சு. அது அப்படியே கிடந்தா வயல்லையே முளைச்சிடும், வேஸ்ட்டாக போகும்னு சொல்லிட்டு அதெல்லாம் கட் பண்ணி மேலே எடுத்து போட்டாங்க. அப்போ தான் மிஷின்குள்ளார போகும் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக எல்லாத்தையுமே அறுத்துட்டு இப்போது அந்த பெட்டியிலேருந்து நெல்லை படுதாவில் கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அழகாக இருந்துச்சு. இதோ பாருங்கள், முத்து முத்தாக இருக்குது நெல். அப்புறம் என்னென்னா கொட்டி வச்சதை வந்துட்டு காக்கா வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடுச்சு. அவங்க சாப்பிட்டது போக தானே நமக்கு வீடியோ பிடிச்சி